சீப்பை மறைச்சிட்டா கல்யாணத்தை நடத்த முடியுமான்னு கேட்பாங்க. சீப்பை மறைச்சி கருமாதி நடத்தியிருக்கிறானுங்க தமிழ்நாட்டில். அதாவது 2017 முதல் 2020 வரையிலான எடப்பாடியின் ஆட்சி தமிழ்நாட்டில் சாலை விபத்துகள் மிக குறைவாக நடந்த ஒரு ஆட்சி அப்படின்னு நாம் சொல்லலை, ஒன்றிய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அப்படி சொல்லி ஒன்றிய அரசாங்கம் 2018-19 ஆண்டுக்கான ரோட் சேஃப்டி அவார்டை தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்தது. அப்போது போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த எம்ஆர் விஜயபாஸ்கர் அந்த அவார்டை டெல்லியில் போய் நிதின் கட்கரி கிட்ட வாங்கினார். அதில் தான் ஒரு பிரச்சனை இப்போது கிளம்பியிருக்கு. என்னென்னா, தமிழ்நாட்டில் விபத்தில் இறந்தவர்களை எல்லாம் கணக்கில் எடுக்காமல், பதிவு செய்யாமல், மரணங்களை குறைத்து காட்டி தமிழ்நாட்டில் விபத்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கே காது குத்திருக்காங்க எடப்பாடியின் அடிமைகள். இன்றைக்கி நியூஸ் ரோஸ்ட்டில் இந்த மரண வியாபாரத்தை தான் பார்க்க போகிறோம். செத்து செத்து விளையாடின அந்த எடப்பாடி ஆட்சியின் அவலங்களில் இது முக்கியமான ஒன்று. இது வருங்காலத்தில் மிக பெரியதாக பேசப்பட போகிறது. ஏனெனில் கிட்டத்தட்ட 22,000 மரணங்களை இது மாதிரியாக இவர்கள் மறைத்திருக்கிறார்கள். வெல்கம் டு நியூஸ் ரோஸ்ட். (2017) முதல் 2020 ஆண்டு வரை தமிழ்நாட்டில் ஆக்சிடெண்ட்டில் மிக குறைவான உயிரிழப்பு அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கி தமிழ்நாடு அரசாங்கத்தை பாராட்டியதாம். உலக வங்கி எதற்காக இதுக்கெல்லாம் பாராட்டு தெரிவிச்சதுன்னு தெரியல. அதோட அடிப்படையில் தான் 2018-19 ஆண்டுக்கான இந்தியாவின் சிறந்த ரோட் சேஃப்டி அவார்டு தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கப்பட்டது. அதை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் டெல்லிக்கு போய் எம்ஆர் விஜயபாஸ்கர் வாங்கிட்டு வந்தார். என்னன்னா, இப்போ நடத்தப்பட்ட ஒரு விசாரணையில் இவர்கள் நிறைய மரணங்களை குறைத்து காட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. மரணங்களை கூட இது மாதிரி குறைத்து காட்டுவாங்களா? அதாவது தங்களுடைய தனிப்பட்ட புகழுக்காகவும் தங்களுடைய ஆட்சியை பெருசாக காமிக்கிறதுக்காகவும் இது மாதிரி ஒரு கவர்மெண்ட்டு, ஒரு கேடுகெட்ட கவர்மெண்ட்டு செய்யுமா அப்படின்னு கேட்டால் எடப்பாடியோட கவர்மெண்ட்டு செஞ்சுருக்கு. இந்தியாவிலேயே வேறு எந்த அரசாங்கமும் இந்த மாதிரி விஷயத்தில் விளையாடாது. சாவில் கூட இவங்க ரொம்ப மோசமாக விளையாடி அதை தங்கள் ஆட்சியின் சாதனையாக காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறதா வேதனை. 2017 to 2020 சாலை விபத்தில் இறந்தவர்களுடைய தரவுகளை பற்றி ஒரு சின்ன விசாரணை ஒன்று செய்யப்பட்டிருக்கு. அதில் தான் இந்த அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவல் வெளியாகியிருக்கு. என்னென்னா, விபத்தில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை இவர்கள் குறைத்து காட்டியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, 2017 ஆண்டு சாலை விபத்தில் 17,926 பேர் இறந்திருக்காங்க. ஆனாலும் அரசாங்கம் கணக்கு காமிச்சது 16,157 பேர் தான். அதே மாதிரி 2018 18,394 பேர் உயிரிழந்த நிலையில் இவங்க வெறும் 12,216 கணக்கு தான் காமிச்சிருக்காங்க. 2019 ஆண்டும் 18,129 பேர் உயிரிழந்திருக்காங்க. இவங்க 10,525 அப்படின்னு தான் கணக்கு காமிச்சிருக்காங்க. 2020 ஆண்டு, அதாவது அவங்களுடைய கடைசி டீமில் 14,527 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆனால் இவங்க காமிச்ச கணக்கு வெறும் 8,060. இது மாதிரி பொய் கணக்கு காமிச்சு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரோடெல்லாம் நல்லா வச்சுருக்கோம், நாங்கள் ரோட் சேஃப்டியை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம், அதனால் வருடம் உயிரிழப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிஜமாக செத்தவங்களோட எண்ணிக்கை பல்லாயிரங்களாக இருந்திருக்கிறது. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டு மொத்தமாக எடப்பாடியின் 4 ஆண்டு ஆட்சியில் 12% 83% ரோட் சேஃப்டியை நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம், சாலை விபத்துக்களை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறோம் அப்படி இப்படின்னு அவங்க பீலா விட்டுருக்காங்க. ஒன்றிய அரசாங்கமும் இதை பற்றி எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு அவார்டை வேற தூக்கி கொடுத்துருச்சு. கொரோனா காலகட்டத்தில் இவங்க பண்ணது தான் இன்னும் அநியாயம். கொரோனா காலகட்டத்தில் லாக்டவுனை தளர்த்திய பிறகு நிறைய சாலை விபத்துகள் நடந்தது. அப்போது சாலை விபத்துகளில் இறந்தவங்க ஸ்பாட் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விபத்து நடந்ததுமே சாலையிலேயே இறக்குறவங்க, அதை மட்டும்தான் அவங்க ஆக்சிடென்ட்டில் இறந்தவர்களாக பதிவு பண்ணியிருக்காங்க. சாலைகளில் விபத்து ஏற்பட்ட பிறகு குற்றுயிரும் கொலையுயிருமாக மருத்துவமனைக்கு நிறைய பேரை கொண்டு போவாங்க. மருத்துவமனையில் சிகிச்சை பலனளிக்காமல் நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அது மாதிரி இறந்தவங்க எல்லாருமே வெவ்வேறு நோய்களில் அவங்க இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேடுகெட்ட எடப்பாடி அரசாங்கம் பதிவு செய்திருக்கிறது. இதுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று, நம்மளுடைய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் பொய் சொல்லியிருக்கிறது. பொய் சொல்லி ஒரு தேசிய அளவிலான ஒரு விருதை வாங்கியிருக்கிறது. அது நம்ம மாநிலத்துக்கே ரொம்ப கேவலம். அதை தவிர்த்து விட்டு பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட 22,000 குடும்பங்கள் தங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இழந்திருக்கின்றன. இவங்களுக்கெல்லாம் இது மாதிரி விபத்தில் இறந்தாங்க
அப்படிங்கிற அடிப்படையில் பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு பணம் கிடைச்சிருக்கும். அது தவிர்த்துட்டு அரசாங்கம் வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்கும். அதை தவிர்த்துட்டு வேறு விதமான சில உதவித்தொகைகள் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கலாம். அது எல்லாத்துக்குமான வாய்ப்பை வந்து எடப்பாடியின் அரசாங்கம் மறுத்திருக்கிறது. இதன் மூலமாக 22,000 குடும்பங்களுடைய வயிற்றில் வந்து இவங்க வந்து மண்ணை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாகிறது. இப்போது வெட்ட வெளிச்சமாக இந்த விவரங்கள் வெளிவந்திருக்கிறது. இதை பற்றிய ஒரு விசாரணையை மாநில அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. புதிய தகவல்கள் கிடைத்த பிறகு அதை வந்து மாநில அரசாங்கம் தன்னுடைய டேட்டாவில் அப்டேட் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் அனுப்பும். பொதுவாகவே வந்து நிறைய மாநிலங்கள் ஒரு வேலையை செய்யும். அவங்க மாநிலங்களில் நடக்கக்கூடிய குற்றங்களை வந்து அவங்க வந்து குறைவாக காட்டுவார்கள். தேசிய குற்ற ஆவண காப்பகம்னு ஒன்று இருக்குது. அவங்க வருடம் வந்து ஒரு அறிக்கையை வந்து தயார் செய்வார்கள். அதில் வந்து குற்றங்கள் குறைவாக நடக்கக்கூடிய மாநிலங்கள்னு சில வட மாநிலங்களை காப்பாங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், குஜராத் இது மாதிரி வந்து சங்கிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் வந்து குற்றங்கள் குறைவாக இருக்கிறது, வகுப்புவாத கலவரங்கள் குறைவாக இருக்கிறது, அப்படி இப்படின்லாம் ஜோக் அனுப்பிப்பாங்க. அதோட விவரம் என்னென்னா, பொதுவாகவே வந்து தென் மாநிலங்கள் வந்து நிறைய போலீஸ் ஸ்டேஷன்ஸை வச்சு சிறிய குற்றங்களாக இருந்தாலும் அதுக்கு முறையாக எஃப்ஐஆர் போட்டு அந்த டேட்டாவை வந்து தேசிய குற்ற ஆவண காப்பகத்துக்கு அனுப்புவாங்க. அதனால் தென் மாநிலங்களில் அதிகமாக குற்றங்கள் நிகழ்வதாக வந்து தேசிய குற்ற ஆவண காப்பகம் வந்து அறிக்கை வெளியிடும். ஆனால் வட மாநிலங்களில் போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது. அப்படி தேடி போய் எவனா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அதை வந்து எஃப்ஐஆர் லெவல்களாக போகாமல் பஞ்சாயத்து பண்ணி அப்படியே முடிச்சு வச்சுருவாங்க. அதனால் அங்கு குற்றங்கள் வந்து பதிவாவது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். பொதுவாக இது மாதிரி குற்ற அறிக்கை வெளிவரும் போதெல்லாம் நாம் வந்து இந்த விளக்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து முறையாக இதெல்லாம் குற்றங்களை எல்லாம் பதிவு செய்கிறோம். பதிவு செய்கிறதுனால தான் எங்கள் மாநிலங்களில் வந்து அதிகமான குற்றங்கள் நடைபெறுவது போல ஒரு தோற்றம் வந்து தெரிகிறது. வட மாநிலங்களில் குற்றங்கள் பதிவு செய்யப்படுவதே இல்லை. பல லட்சம் குற்றங்கள் நடக்கின்றன. அதில் ஒரு சில 100 குற்றங்களை மட்டும்தான் அவங்க பதிவு செய்கிறாங்க. அதை வச்சு வந்து அந்த மாநிலங்களில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்லாம் நம்ம வழக்கமாக சொல்லுவோம். ஆனால் நாம் வெட்கப்படுற அளவுக்கு நம்ம நாட்டில் நம்ம மாநிலத்தில் நடந்திருக்கிற சாலை விபத்திலான மரணங்களை வந்து மிகவும் குறைத்து காட்டி, அந்த வட மாநிலங்கள் செய்யக்கூடிய டெக்னிக்கில் குறைத்து காட்டி அதுக்கு ஒரு அவார்டை வேறு வாங்கி நம்ம மாநிலத்துக்கே வந்து ஒரு கரையை ஏற்படுத்தி இருக்கிறது எடப்பாடியின் மரண அரசாங்கம். மேலும் இது மாதிரி விபத்தில் இறக்குறவங்களுக்கு வந்து இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிகள் வந்து இழப்பீடு தரணும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து இந்த மரணங்களை வந்து நோயால் மரணமுற்றவர்கள் அது மாதிரி வெவ்வேறு காரணங்களை காமிச்சிருப்பதன் மூலமாக அந்த பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி எடுக்கக்கூடிய நிறுவனங்கள் பெரும் லாபம் பெற்றிருக்கின்றன அப்படிங்கிறது தெரியுது. இது வந்து அமைச்சருக்கும் அந்த சம்பந்தப்பட்ட துறை அமைச்சருக்கும் அந்த எடப்பாடி அரசுக்கும் அந்த காப்பீட்டு நிறுவனங்களுக்கும் ஏதோ அண்டர் டீலிங் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து பரவ தொடங்கியிருக்கிறது. இப்படிலாம் கூட கமிஷன் அடிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். ஆனால் எப்படி வேணும்னாலும் கமிஷன் அடிச்சிருப்பாங்க என்பது தான் எடப்பாடி அரசாங்கத்தின் வேதனையான சாதனை. இப்போ வந்திருக்கிற திமுக அரசாங்கம் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்க்கிறது. சாலை விபத்தில் இறந்தவர்கள் அவர்களுக்கு என்னென்ன நிவாரணம் கிடைக்கணும், என்னென்ன உதவித்தொகை கிடைக்கணும், இன்சூரன்ஸில் வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள், இதற்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு நடவடிக்கைகளை வந்து தொடர்ச்சியாக எடுத்து வருகிறது. இதோட அடிப்படையில் தான் கடந்த ஆட்சியில் நடந்த தவறுகளுக்கு கூட இவங்க வந்து நிவாரணம் காண வேண்டிய ஒரு நிலையில் வந்து இப்போது இருக்கிறாங்க. வீடியோவை பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் கமெண்ட்டு போட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத தயவு செஞ்சு வெளிப்படுத்துங்க.